அறுபது அகவை நாள் வாழ்த்து. அன்பால் நிறைந்து அறிவால் உயர்ந்து ஆற்றலால் சிறந்து இல்லறத்தில் ஒளி வீசி நன்கலத்தால் மாற்றி கண்டு வாழ்வினில் இனிமை கொண்டு வாழ்வாங்கு வாழும் சோதியண்ணா, வார்த்தை இல்லை உங்கள் புகழ்பாட அண்ணா. காணுமிடத்து நட்பாய் நயமாய் கதை பல உரைத்து கரிசனையாய் கண்ணியமாய் நலம் பல விசாரித்து உரிமையுடன் உளம் மகளும் சோதியண்ணா, உங்கள் புகழ்பாட வார்த்தை இல்லை அண்ணா. மனசார வரவேற்கும் மாண்பு, மனம் கோணாது உபசரிக்கும் பண்பு, குறையேதும் காணாது நிறை காணும் மனசு, கும்பிடும் தெய்வம் போல் தோன்றிடும் பொலிவு, கொண்டாட உனக்கென்று குவலயத்தில் மங்காத புகழுண்டு வாழ்க நீ சோதியண்ணா. 60 அகவை காண் நட்புள்ளம் சோதியண்ணா, உதவி என்று வருவோர்க்கு உதவிடும் பண்புடையான். எழுத கவி வார்த்தை இல்லை, ஏனெனில் நான் கவிமகள் அல்ல. எனினும் கண்ணியமாய் உங்களை உள்மனதில் நினைத்ததனால் உடைத்து கொண்டு வார்த்தைகள் வரி வரியாய் வருகிறது. விண்ணகத்து தேவர் போல மண்ணகத்தில் நீர் வாழ்க வாழ்க சோதியண்ணா. நன்றி. சந்திராதேவி சுரேஷ், பிரான்சிலிருந்து. வணக்கம் நண்பா சோதி. தங்களின் 60வது அகவை மணி விழாவுக்கு இந்த காணொளி ஊடாக தங்களுக்கு வாழ்த்து சொல்வதற்கு கிடைத்த சந்தர்ப்பத்திற்கு முதலில் மகிழ்ச்சியுடன் கூடிய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். 60 என்பது ஒரு இலக்கம்தான். நமது எண்ணங்கள் எப்பொழுதுமே இளமையாக இருந்தால் எமது சிந்தனைகளும் செயல்களும் இளமையாகவே இருக்கும். அவ்வாறு தான் நீங்களும் உங்களுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் செயல்களும் இளமையாகவும் உங்களுடைய அனைத்து பணிகளும் வாழ்க்கையின் இன்பங்களும் நிறைவாக கிடைத்து மனமகிழ்வோடு குடும்பத்தோடு குழந்தை குட்டிகளோடு சந்தோஷமாக மகிழ்வாக என்றென்றும் இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்துகிறேன். குறிப்பாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கற்கின்ற காலத்தில் ஏதோ தவிர்க்க முடியாத காரணங்களினால் எங்களுக்கிடையே ஒரு நெருக்கமான உறவு இருப்பதற்கான சந்தர்ப்பங்கள் நழுவிவிட்டன. ஆயினும் கூட 2024ஆம் ஆண்டு முல்லைத்தீவில் ஒன்று கூடலின் பின்னர் ஏற்பட்ட அந்த நெருக்கம் உங்களை பற்றி நானும் என்னை பற்றி நீங்களும் புரிந்து கொள்வதற்கும் அறிந்து கொள்வதற்கும் நிறைய சந்தர்ப்பங்கள் அமைந்தன. அந்த வகையில் உடுக்கை இழந்தவன் கைபோல ஆங்கன் இடுக்கன் களைவதான் நட்பு என்பதற்கு ஒப்பாக நண்பர்களுக்காக நட்புக்காக செயற்படுகின்ற இயங்குகின்ற ஒரு நல்ல உள்ளத்தை கண்டுகொண்டேன். ஆக அந்த வகையிலே நண்பர்களுக்காக செயற்படுகின்ற ஒரு நல்ல மனிதர். எந்த வேளையிலும் நீ கொழும்புக்கு வந்தால் என்னட்ட வந்துட்டு பூ என்று சொல்லுகின்ற அந்த மனப்பாங்கு, நான் பல சந்தர்ப்பங்களில் பலருக்கு நீங்கள் பல நண்பர்கள் அங்கே வந்து உங்களிடம் நின்று பல சந்தர்ப்பங்களில் உங்களுடைய தேவையை பெற்று சென்றது அறிந்திருக்கிறேன். அந்த நல்ல பண்புகளை உங்களிடம் பார்த்திருக்கின்றேன். அன்பாக பேசுவது, அன்பாக பழகுவது, சிறப்பாக நான் அந்த ஒன்று கூடலில் கண்டுகொண்ட இன்னொரு விடயம் உணவை ஊட்டி விடுவது. இதெல்லாம் எல்லாருக்கும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் வரக்கூடிய ஒன்றல்ல, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வர வேண்டும். அதை உங்களிடம் பார்த்தேன். ஆக இவ்வாறான நல்ல பண்புகளோடு அன்பை மற்றவர்களோடு செலுத்துகின்ற ஒரு நல்ல மனிதனை, நல்ல நண்பனை பார்த்திருக்கிறேன். இவ்வாறான ஒரு நண்பனுக்கு இவ்வாறான ஒரு மணிவிழா நாளில் வாழ்த்துவதில் உண்மையிலேயே நான் மகிழ்வடைகின்றேன். தங்களின் 60வது அகவை நாள் மற்றும் மணிவிழா மிகவும் சிறப்பாகவும் மகிழ்வாகவும் நிறைவாகவும் இடம்பெற நானும் எனது குடும்பத்தினர் அனைவரும் இணைந்து எல்லாமெல்ல இறைவனை வேண்டி வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன். God bless you. Thank you so much. இன்றைக்கு சோதியினுடைய 60வது கல்யாண நிகழ்வில் அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கிறதுல மிக மிக மகிழ்ச்சியா இருக்கு. சோதி என்றவர் ஒரு கடுமையான முயற்சியும் அதனுடான வெற்றிக்கும் ஒரு உதாரணமான ஒரு ஆள். அண்மையில நான் அவரோட கதை கேட்குள்ள 60 வயதுன்னு எனக்கு நம்பவே முடியாம இருக்கு. உங்களுக்கு உங்களோட இளமையின் ரகசியம் என்னன்னு கேட்டு நான் அப்ப அவர் தன்னுடைய உடற்பயிற்சி பற்றி குறிப்பிட்டிருந்தார். அது மட்டும் இல்லாம எங்கள் எல்லாரையும் அந்த உடற்பயிற்சிக்கு ஊக்கப்படுத்தும் விதமாக ஒரு காணொளியையும் பதிவிட்டிருந்தவர். மித்ரசாகரம் என்ற பெயரை
கேட்டபோது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. என்னென்னா அது அவருக்கு மிக மிக பொருத்தமான ஒரு பெயர். இந்த இடத்துல அவருடைய பாதியான யாழினியை கட்டாயம் குறிப்பிட வேணும். அவைகளுடைய வீட்டுக்கு நான் போயிருந்த போது அவர்களுடைய அந்த அன்பான உபசரிப்பையும் அந்த பொல் ரொட்டி கட்டசம்பளுடைய சுவையையும் மறக்க முடியாது. இந்த தம்பதிகள் இன்னும் பல ஆண்டுகள் உடல் உள ஆரோக்கியத்தோட இந்த மாதிரி சந்தோஷமாக பேர பிள்ளைகளோட விளையாடி கொண்டு மகிழ்ந்திருக்க வேண்டும் என்று கடவுளை வேண்டிக் கொள்றேன். நன்றி. 60வது பிறந்த நாளை கொண்டாடும் அன்பு சகோதரன் சோதிலிங்கம் நல்ல சுகத்தோடும் நீண்ட ஆயுளோடும் புன்னகை நிறைந்த முகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் குடும்பத்தோடு இன்பமாய் இருக்க இறைவனை வேண்டி மனதார வாழ்த்தும் அன்பு சகோதரி வசந்தி. அகுவை 60 காணும் சோதிலிங்கம், உங்களுக்கு இனிய 60வது பிறந்த தின வாழ்த்துக்கள். அனைத்து வளங்களும் பெற்று இன்று போல் என்றும் யாழினி பிள்ளைகளுடன் இனிதே வாழ இறைவனை வேண்டி வாழ்க வாழ்கவென வாழ்த்தும் உங்கள் அன்பு சகோதரி கௌதமி. வாழ்த்து சொல்லவா என்று வாழ்த்து சொல்லவா, ஆண்டு 100 வாழ்கவென்று வாழ்த்து சொல்லவா, 60 ஆண்டு ஆகவே காணும் சோதிலிங்கத்தை இன்று போல என்றும் வாழ வாழ்த்து சொல்லுவோம். வாழ்த்து சொல்லவா என்று வாழ்த்து சொல்லவா, ஆண்டு 100 வாழ்கவென்று வாழ்த்து சொல்லவா. இன்முகமாய் பேசி எம்மை அரவணைப்பீரே, இரு பிள்ளைகளை பாசமாக வளர்த்து வந்தீரே, பண்பான கணவனாக வாழ்ந்து வந்தீரே, என்றும் பாசமான நண்பனாக வாழுகின்றீரே. வாழ்க வாழ்கவே என்றும் வாழ்க வாழ்கவே, இறையாசியுடன் பல்லாண்டு வாழ்க வாழ்கவே. வாழ்த்து சொல்லவா என்று வாழ்த்து சொல்லவா, ஆண்டு 100 வாழ்கவென்று வாழ்த்து சொல்லவா, 60 ஆண்டு ஆகவே காணும் சோதிலிங்கத்தை இன்று போல என்றும் வாழ வாழ்த்து சொல்லுவோம். மணிவிழா நாயகன் சோதிலிங்கம், உங்களுக்கு இன்றைக்கு பர்த்டே. நாங்கள் எல்லோரும் ஜெர்மனியில் இருக்கிற நண்பர்கள் எல்லோரும் உங்களை இதே புன்னகையோட பல்லாண்டு காலம் நல்ல சுகமாக வாழ இறைவனை வேண்டி உங்களை வாழ்த்துகின்றோம். நல்லா என்ஜாய் பண்ணுங்கோ. இருக்கிற காலம் எல்லாம் பிள்ளைகளோட மனைவியோட நண்பர்களோட நல்ல சந்தோஷமாக நீங்கள் வாழ நாங்கள் எல்லோரும் உங்களை விஷ் பண்ணி வாழ்த்துறோமா. ஹாப்பி பர்த்டே சோதிலிங்கம். ஹாப்பி பர்த்டே சோதிலிங்கம். இன்றைய 60வது பிறந்த தினத்தை மிகவும் சிறப்பாகவும் சந்தோஷமாகவும் கொண்டாடுவது போல கடவுள் அருளால் உடல் உள ஆரோக்கியத்துடனும் சந்தோஷத்துடனும் இருந்து இன்னும் பல பிறந்த தினங்களை உங்கள் குடும்பத்தினருடனும் உற்றார் உறவினர் நண்பர்களுடனும் கொண்டாட வேண்டும் என வாழ்த்துகின்றேன். அன்பு நண்பன் சோதிக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். மணிவிழா நாயகன், மணிவிழாவுக்கு உரித்தான ஒரு நாயகன், நட்பை பாராட்டி எப்பவும் நட்புக்காக கை கொடுத்து மாணவர்களின் வளர்ச்சியில் மிகவும் அக்கறை உள்ள ஒரு ஆசிரியனாக உனது வாழ்நாளை அவர்களுக்காக அர்ப்பணித்து இன்று 60 அகவை கடந்து சீரும் சிறப்புமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்கள் அன்பு நண்பன் சோதிலிங்கம் என்கின்ற சோதிக்கு நண்பர்கள் சார்பில் இனிய மணிவிழா வாழ்த்துக்கள். சீரும் சிறப்புமாக பல்லாண்டு உன் குடும்பத்தாரோட வாழ வேண்டும் என்று இந்நாளில் நாங்கள் வாழ்த்துகின்றோம். நேரில் வந்து இந்த மணிவிழாவை செய்ய வேண்டிய ஒரு ஆள் நான். சந்தர்ப்பம் சூழ்நிலை காரணமாக என்னால் அங்கே வர முடியவில்லை. ஆனாலும் நான் அங்கே இல்லாவிட்டாலும் என்னுடைய மனமும் என்னுடைய ஆசீர்வாதமும் எப்பொழுதும் உன்னை சுற்றி இருக்கும், உன் குடும்பத்தை சுற்றியும். நீ வளர்த்துவிட்ட பல மாணவர்கள் இருக்கிறார்கள். உன்னுடன் படித்த மாணவர்களை நீ வளர்த்து விட்டுக்கின்றாய். அவர்களில் ஒருவன் நான். நன்றி நண்பா.
பல்லாண்டு வாழ்க, நல்லா வாழ்க. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நன்றி. மணிவிழா காணும் சோதிலிங்கத்திற்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். கந்தர் மடத்தை பிறப்பிடமாகவும் கனடாவை வதிவிடமாகவும் கொண்ட துஷ்யந்தியின் அன்பார்ந்த வாழ்த்துக்கள் உங்களுக்கு உரித்தாகட்டும். என்றென்றும் பல விழாக்கள் காணுமாறு அன்புடன் வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் இனிய வணக்கம். ஜோதியான வண்ணம் சோலை தரும் எண்ணம், சோம்பலில்லா திண்ணம் சோகமில்லா மன்னன். சோதனைகள் வந்தால் சாதனைகள் புரிந்து பரீட்சை முடிவுகளால் படியேறிய பெருமாளிவன். சோக்கட்டி கையும் சோக்கான சிரிப்பும் சோலையென குவியும் மாணவர்கள் அணியும். எதிர்பார்க்கை வினாக்கள் புரியும் ஜோதிட வித்தைகளும் கண்டு கேட்டு உண்டுயிர்த்து வாழ்ந்த சோழபுரச் செம்மலே. சொந்தங்கள் நெஞ்சமதாய் காலாத நடை பயின்று நட்புகளின் நலன்கள் நாடி சாம்ராஜ்யம் மெச்சிமிவன் சிநேகம் அநேகம். யாழ்ப்பாணம் பவனியா தலைநகரம் என களங்கள் பல கண்டிட்ட வணிகனே. அகைவைகள் 60 கண்டிங்கு அனுதினமும் குடும்பத்தின் இன்பக் கதைகள் பேசி நட்புகளை நெகிழ வைக்கும் நர்த்தனனே. அன்பு மனையாள் ஜாலினி, அன்பு மகன் அருகிருக்க வாழ்கனின் வளம் வளர்க இத்தளம். இனி வந்து பெருகட்டும் பேரானந்தம். தினம் தினம் கூடட்டும் வளாகத்தின் வாலிபத்தின் ஸ்பரிசங்கள். இன்னும் ஒளிக்கட்டும் நட்புகளின் நாத சங்கமம். அவனியில் இன்னும் ஆண்டுகள் 100 இருந்து பல்லாண்டு வாழ வாழ்த்தும் அன்பு நண்பன் சேனா ஸ்ரீனிவாசன். எங்கள் அன்புக்கும் பாசத்துக்கும் சொந்தமான அருமை நண்பன் சோதி அவர்களின் மணி விழாவை முன்னிட்டு சுவிஸ் வாழ் நண்பர்கள் அனைவரும் எங்களது இதயபூர்வமான பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். என்றென்றும் சோதி உள்ளத்திலும் இல்லத்திலும் மகிழ்ச்சியுடனும் ஆரோக்கியத்துடனும் வாழ ஆசப்பிள்ளை ஏற்றத்தில் எழுந்தருளியிருக்கும் துர்க்கை அம்மனை வேண்டிக் கொள்கின்றோம். சுவிஸ் நண்பர்கள் சார்பாக நான் பாமா எங்களது பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்புள்ள நண்பா சோதி, அகவை 60 காண்கின்ற இந்த நாளிலே அதற்கான ஒரு மணி விழா. இந்த மணி விழா முத்தாய்ப்பாக எமது நண்பர்களாலேயே முன்னெடுக்கப்பட்டு வருவது என்னும் ஒரு மகத்தான விடயம். இது எங்களுடைய நட்பு உலகத்திற்கான ஒரு புதிய ஒரு பரிணாமம். அதற்கு உண்மையிலேயே நீ பொருத்தமானவன். அந்த விடயத்துக்கு கூட முதலாவது தொடக்கமே உன்னிலிருந்து தான் ஆரம்பமாக இருக்கின்றது. ஆகவே மச்சான், மொத்தத்திலே நீ அந்த நட்புக்காக கொடுத்த அந்த பெருமதிக்கான வெகுமதி தான் இது. ஆகவே மிகவும் எல்லாவற்றுக்கும் பொருத்தமான உன்னுடைய இந்த நற்குணங்கள் தொடர வேண்டும். இன்னும் பல்லாண்டு காலம் உடல் உள ஆரோக்கியத்துடன் வாழ்ந்து எங்கள் நட்புக்கு தொடர்ச்சியாக பலம் சேர்க்க வேண்டும் என்று இந்த தருணத்திலே மீண்டும் கேட்டு எங்களுடைய புலம்பெயர் நண்பர்கள் சார்பாக வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகின்றேன். நண்பா, பிரான்சிலிருந்து சிவஸ்ரீ. நன்றி. அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் மாற்றங்கள், அந்த நினைவுகள் நெஞ்சினில் திரும்பிட ஏக்கங்கள். அது ஒரு அழகிய நிலா காலம், கனவினில் தினம் தினம் உலா போகும். அது ஒரு அழகிய நிலா காலம், கனவினில் தினம் தினம் உலா போகும். நிலவுகள் சேர்ந்து பூமியில் வாழ்ந்த
காற்றும் கூட எங்களுடன் இரவினில் தூங்க இடம் கேட்கும். மழை துளி கூட என் தாயின் மடியினில் தவழ தினம் ஏங்கும். நத்தை கூட்டின் நீர் போதும் எங்களின் தாகம் தீர்த்துக் கொள்வோம். வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ. வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ. விண்ணிலே பாதை இல்லை உன்னை தொட ஏணி இல்லை. விண்ணிலே பாதை இல்லை உன்னை தொட ஏணி இல்லை. வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ. வண்ணம் கொண்ட வெண்ணிலவே ஊரெல்லாம் பாட்டுத்தான் உள்ளத்தை மீட்டுது. நாளெல்லாம் பார்வைதான் இன்பத்தை கூட்டுது. நீ அல்லால் தெய்வம் வேறது. நீ என்னை சேரும் நாளெது. ஊரெல்லாம் பாட்டுத்தான் உள்ளத்தை மீட்டுது. நாளெல்லாம் சின்ன வயசுல நாங்க அழுததுல ஒன்னா சேர்ந்து சிரிச்சோம். காசுக்கு ஒரு பஞ்சம் வந்தாலும் பாசத்துக்கு பஞ்சம் இல்ல. தினம் தினம் சண்டை போட்டாலும் நெஞ்சுக்குள்ள பஞ்சம் இல்ல. என் நண்பனை போல யாரும் இல்ல இந்த பூமியில. என் நட்புக்கு தான் ஈடே இல்ல இந்த பூமியில. ஜாதியில பேதம் இல்ல நட்புக்குள்ள. என் நண்பன் இருக்கிற வரையில் எனக்கு கவலை இல்லை. கல்லூரி நாட்களில நாங்க காலேஜ் போகையில வட்டி தொட்டி எல்லாம் வட்டி போட்டுடும். ஓட்டி கடை போதவில்லை. செட்டிக்குள்ள செட்டும் இல்ல எங்களை போல. நட்புக்குள்ள பிரச்சனை தான் வந்ததே இல்லை. என் நண்பனை போல யாரும் இல்லை இந்த பூமியில. அண்ணே
வானத்தில் ராஜம் என் விழிகள் ஒளிமழை என்ன சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கு மேலே சொத்து சொகம் ஏதும் வேண்டாமையா சொன்ன கதை இல்ல கேட்ட கதை இல்ல இந்த கதை போல வேறேதையா ஆயிரையான பலம் அண்ணன் தம்பி சேர்ந்திருந்தா பாசத்தையும் ரோசத்தையும் பந்தி வைக்க முந்தோ புன்னகைக்கும் கண்ணீருக்கும் வேறுபாடு ஏதுமில்ல ஆனந்தமே வீடு முழுக்க துள்ளி விளையாடு ஒரு மர விழுதா பல வாரமும் ஒன்னா வாழும் வாக்கு நெஞ்சம் பாசத்துல ஊஞ்சலாடுது ஒரு கண்ணு கலங்கினாலும் பல கைகள் துடைக்க வருமே இப்படி ஒரு கூட்டுக்குள்ளத்தான் வாழ ஏங்குது சொந்தமுள்ள வாழ்க்கை பசுமை நிறைந்த நினைவுகளே பாடித் திரிந்த பறவைகளே பழகி கழித்த தோழர்களே பறந்து செல்கின்றோம் பசுமை நிறைந்த நினைவுகளே பாடித் திரிந்த பறவைகளே பழகி கழித்த தோழர்களே பறந்துகின்றோம் அவன் எங்க எல்லாம் மாத்தி வச்சான் நீ எங்க போன எங்க வச்சான் என எண்ணி எண்ணி எங்க வச்சான் நட்பால நம்ம நெஞ்ச தச்சான் நம் கண்ணில் நீர பொங்க வச்சான் அவன் தூரத்தில் பூத்திட்ட தொப்புள் கொடி காதலை தாண்டியும் உள்ளபடி என்றும் நட்புதான் உயர்ந்தது 10 படி மனசே மனசே மனசில் பாரம் நண்பர் கூட்டம்
எல்லாம் ஏதேதோ